வணக்கம். இன்னைக்கு வீசிங் ப்ராப்ளம், மூச்சு திணறல், மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு பிடிக்காது, சில பேருக்கு புகை பிடிக்காது. அந்த மாதிரி நேரத்தில் புகை அதிகமாக வந்துச்சோ இல்லைன்னா அதிகமான குப்பை கூலங்கள் இருக்க ஏரியாவுக்கு போயிட்டோமோ அப்படின்னா நமக்கு மூச்சு திணறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிடும். அதுபோக அந்த மூச்சு திணறல் நம்மளை ரொம்ப பம்ப் பண்ண விடாமல், அதாவது மூச்சை ரொம்ப விடாமல், மூச்சை இழுத்து விடாமல் பண்ணி மூச்சு திணறல் ஆகி அது இறக்கக்கூட நேரிடும். அந்த மாதிரி சூழ்நிலைக்கு நம்மளை தள்ள விடாமல் இருக்கிறதுக்கு ஒரு எளிமையான ஒரு பயிற்சி, எளிமையான ஒரு மூச்சு பயிற்சி சாதாரணமாக பண்ணலாம். எல்லா வயதினர்களும் அற்புதமாக பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி. சாதாரணமாக முட்டி போட்டு உட்காந்துக்கிறீங்க. சாதாரணமாக முட்டி போட்டு உட்காந்துக்கிட்டு ரெண்டு கையும் அப்படி பின்னாடி வச்சுக்கோங்க. அப்படி தலையை நல்லா தொங்க போட்டுக்கோங்க. மூச்சை நல்லா இழுத்து மெதுவாக விடுங்க, இழுத்து மெதுவாக விடுங்க. இப்படி ஒரு 5 முறையிலேருந்து 10 முறை வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இந்த பயிற்சியை காலையும் மாலையும் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் அழகாக விடுபடலாம். மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளே வராது. இந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது நம்மளோட லங்ஸ் எக்ஸ்பெண்ட் ஆகிடும், நுரையீரல் விரிவுத்தன்மை அடைந்துவிடும். மூச்சை இலகுவாக இழுத்து விட முடியும். நமக்கு மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளே வராது இந்த பயிற்சியை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா. இதுபோல் நிறைய வியாதிகளுக்கு நாங்கள் எங்களோட வீடியோ தொகுப்புகளை உங்களுக்கு இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு அனுப்ப உள்ளோம். இதை நீங்கள் பார்த்து பயனடையணும். அதற்கு எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்கள் எதாக இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி வீடியோக்களும் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் அதனால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து நம்மளோட வீடியோவை கண்டுக்கிறீங்கள். தொடர்ந்து உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.